ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளை, இந்த அப்பா உனக்கு நல்லது செய்வேன் என்ற நம்பிக்கையோட என்னையே நம்பி வணங்கிக்கிட்டு நான் உன்னை காப்பாத்துவேன்னு காத்துக்கிட்டு இருக்க உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். நீ தைரியத்தோட இருக்கும்போது உன் வாழ்க்கையில எல்லாத்தையுமே சுலபமாய் நீ சாதிச்சு சமாளிச்சிடுவ. வழிகளை தாங்கி அனுபவங்களை வளர்த்துக்கொள்ளேன் செல்லமே. உன் வயதை நீ கடந்து வருவது மட்டும் பெருசு கிடையாது. வலிகளும் வேதனையும் கஷ்டங்களையும் கூட சாதாரணமாக கடந்து வரக்கூடிய அளவுக்கு தைரியத்தோட இருக்கணும். எப்போதும் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய எல்லா விஷயங்களையும் நான் பார்த்துக்கிறேன்னு உனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன் தானே. இனிமே என்ன, நீ மெதுவா செஞ்சாலும் நிச்சயமா வெற்றியை நோக்கி போயிடுவ. உன் வாழ்க்கையில உன்னுடைய வாழ்க்கை பயணம் என்பது எப்போதும் லட்சியத்தை நோக்கியதாக மட்டுமே இருக்கணும். ஒவ்வொரு நாளின் தொடக்கமும் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போட இன்னைக்கு நாள் நல்லதா இருக்கணும் அப்பா கருப்பா. இன்னைக்கு என் கூடவே இருங்க, எனக்கு வெற்றியை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க, என்னை இந்த விஷயத்துல இருந்து காப்பாத்துங்க, நான் நினைச்சதை நடத்தி கொடுங்கன்னு என்கிட்ட கேட்டுக்கொண்டே தானே ஒவ்வொரு நாளையும் தொடங்குகிறாய். ஆனா ஒவ்வொரு நாள் முடிவுலையும் இன்னைக்கு இப்படி நடந்துருச்சே அப்படி நடந்துருச்சேன்னு ஏதாவது ஒரு விஷயம் தவறாக நடந்ததை நினைச்சு யோசிச்சுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி முடிஞ்சு போகுதா? ஒவ்வொரு நாளின் முடிவும் நிச்சயமாக உனக்கு ஒரு அனுபவத்தை தான் கொடுக்குதுன்றத புரிஞ்சுக்கோ. அந்த அனுபவங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து சீக்கிரமே நீ லட்சியத்தை அடைவதற்கு உனக்கு உதவியாய் உறுதுணையா இருக்கும். உனக்கான பாதை உனக்கு முன்னால இல்லைனா உன் பாதையை நீயே உருவாக்கிக்கோ. கடுமையான பாதை கஷ்டமான பாதை என இங்கு எதுவுமே இல்லை என் செல்லமே. ஐயோ இது கஷ்டமா இருக்கேன்னு ஒரு முயற்சியை பாதியிலேயே நிறுத்தி விடாதே. வாழ்க்கையின் பாதையையும் மாத்திக்க வேணாம். கொஞ்சம் கஷ்டப்பட்டினா அதுக்கு பிறகு உன் வாழ்க்கையில நடக்க வேண்டியதெல்லாம் தானாகவே நல்லபடியாக நடந்து முடியும் செல்லமே. உன்னை சுத்தி நடக்கிற விஷயங்கள் எதுவா இருந்தாலும் எல்லாத்துக்குமே வார்த்தையில் பதில் அளிக்காதே. வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி அதன் மூலமாக உன் எதிரில் இருப்பவர்களுக்கு நீ பதில் கொடுக்கலாம் தானே. தடைகளும் சோர்வுகளும் உன் வாழ்க்கையில வந்தாலும் இதெல்லாம் வாழ்க்கையில இருக்கதான் செய்யும். இது ஒவ்வொரு மனிதனுக்கும் யதார்த்தமான விஷயம்னு அதை ஏத்துக்கிட்டு வாழ பழகு. அதை விட்டுட்டு ஐயோ இப்படி நடந்துருச்சேன்னு சொல்லிட்டு அங்கேயே தடுக்கி விழுவதும் தோர்ந்து போவதும் கூடாது. தடுக்கி விழுந்தாலும் எழுந்து தாண்டி போவதில்தான் உன் வாழ்க்கையின் வெற்றி இருக்கு. ஆபத்தே வந்தாலும் பிரச்சனைகளே வந்தாலும் அத்தனையும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டுமே தவிர குழப்பங்களோடும் கேள்விகளோடும் வாழ்க்கையை வாழ வேணாம். உயிரை தவிர எல்லாமே என் பொறுப்பில் தான் இருக்குதுன்ற நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை நீ வாழு. உன்னை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது தானே. நீ நிச்சயமா உன் வாழ்க்கையையும் கத்துக்கலாம், அடுத்தவங்களுக்கு வாழவும் சொல்லி தரலாம். அந்த அளவுக்கு எவ்வளவோ கஷ்ட நஷ்டங்களை பிரச்சனைகளை நீ பார்த்துட்ட. முதல்ல நீ யாருங்கிறத உன்னை கண்டுபிடிச்சிக்க. இல்லைன்னா அடுத்தவங்க உன்னை பயன்படுத்திக்கிட்டு அவங்களுக்கான காரியத்தை எல்லாம் சாதிச்சுக்குவாங்க. நீ யாருங்கிறத முழுமையாக நீ உணரும் தருணத்தில் தான் உன் வாழ்க்கை அழகாக மாறும் என் செல்லமே. எந்த மனிதன் ஒருத்தன் அடுத்தவங்க வேலையில வீணாக தலையிடாம, அடுத்தவங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு பார்க்காம, அடுத்தவங்க பிரச்சனைகள்ல தலையிடாம, தன்னுடைய வாழ்க்கை தன்னுடைய வெற்றி தன்னுடைய கௌரவம் தன்னுடைய செல்வாக்குன்னு தனக்கு முழு முக்கியத்துவம் கொடுத்து தன் வேலைகளை செய்யறானோ அவன் சீக்கிரமா ஜெயிக்க முடியும். நீயும் தேவையில்லாம அடுத்தவங்க வீட்டுல நடக்கிற விஷயத்தையும் அடுத்தவங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளுக்கும் ஆலோசனை செய்யவோ அதில் தலையிடவோ குறுக்கிடவோ வேணாம். இன்னும் வாழ்க்கையில இவ்வளவு தூரம் ஏறி போகணுமா நினைச்சு இருக்கிற படிகளை நினைச்சு மலைச்சு போகாத. எல்லா படிகளும் கடக்கக்கூடியவைதான். இந்த உலகத்துல சொல்ல முடியாத கணக்கு எதுவும் இல்ல, திறக்க முடியாத பூட்டும் எதுவும் இல்லை, அவிழ்க்க முடியாத முடிச்சும் எதுவும் போடப்படவில்லை, வெல்ல முடியாத சக்தியும் எதுவும் இல்லை என் செல்லமே. இந்த கருப்பசாமி என்னை தவிர்த்து மற்ற எல்லா காரியங்களையும் நீ உன்னால சுலபமா ஜெயிச்சு சாதிக்கக்கூடிய சக்திய உனக்கு நான் கொடுத்திருக்கேன். நீ தொடர்ந்து முன்னேறி போனினா வெற்றி உன் கால்களுக்கு கீழே உன்னை நோக்கி நெருங்கி வரும். எப்ப பார்த்தாலும் நாளைக்கு என்ன நடக்குமோ அடுத்து என்ன நடக்குமோன்னு எதிர்காலத்தை பத்தியே யோசிச்சுக்கிட்டு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காம என்னதான் நடக்குதுன்னு பாத்திரலான்னு தைரியமாயிரு. முயற்சி செய்து கொண்டே இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்க முடியும் என் செல்லமே. நேரமும் உழைப்பும் வீணா போகுதே நினைச்சு வருத்தப்படாத. நீ தொலைத்தது நாட்களை தவிர தானே தவிர நம்பிக்கை கிடையாது. கூடிய சீக்கிரம் நம்பிக்கையோடு வாழக்கூடிய நீ இழந்த அனைத்தையும் மீட்டு சந்தோஷமா வெற்றிகரமாக வாழ போற. முந்திக்கொண்ட முதல் செங்கல் என்பது கோவிலின் அடித்தளத்தில் தான் நிற்கும். ஆனா பொறுமையா கடைசி வரைக்கும் காத்திருந்த செங்கல் தானே அந்த கோவில் கலசத்தின் உச்சத்தை உயரத்தை தொடும்.
அதுதான் எல்லாரையும் உயர்ந்து அண்ணாந்து பார்க்க வைக்கும். அப்படி நீயும் பொறுமையா காத்திருந்தீனா எல்லாரும் வியந்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய வகையில கையெடுத்து கும்பிட்டு வணங்கக்கூடிய வகையில உன் வாழ்க்கையில் நீ உச்சத்தை தொட்டு மரியாதையோடும் கௌரவத்தோடும் வெற்றியோடும் உன் வாழ்க்கையை வாழலாம். நேரத்தையும் வாய்ப்பையும் நான் எல்லாருக்குமே தினமும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். ஆனா முயற்சி செய்யறவன் அதை சரியா பின்பற்றி தான் நினைச்சதை நடத்திக்கிறான். முயற்சி செய்யாமல் இருப்பவனுக்கு நான் என்னதான் கொடுத்தாலும் அவன் அதை தவற விட்டு விட்டு தவிச்சுக்கிட்டும் புலம்பிக்கிட்டு தான் இருக்கான். அப்படி உனக்கான வாய்ப்புகள் உன்னை தேடி வரும்போது நீ அதை அலட்சியமா விட்டுட்ட. ஆனா இப்போ அதே இதை எனக்கு கொடுங்க கருப்பான்னு என்கிட்ட தேடி வந்திருக்க. இருந்தாலும் நான் உன்னை தனியா தவிக்க விட்டுட மாட்டேன் என் தங்கமே. உன் மனசு முழுவதும் எவ்வளவு ரணமும் வருத்தமும் வேதனையும் காயமும் கஷ்டமும் இருக்குதுன்னு எனக்கு தெரியும். அதனால தானே இப்போ என்னடா இது உலகம்னு வெறுத்து போய் சுத்தி இருக்க மனிதர்கள் எல்லாம் இப்படி சுயநலமா இருக்காங்களே நொந்து போய் என்னை நாடி வந்து என்னையே சரணடைஞ்சிட்ட. அப்பா கருப்பா யாரையுமே நம்ப முடியல. நீங்க என்னை காப்பாத்துங்க, நீங்களாவது எனக்கு உதவி செய்யுங்கன்னு என்னை நாடி வந்த உன்னை நான் ஒருபோதும் ஏமாத்த மாட்டேன். கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கெல்லாம் நன்றியை மட்டும் ஆழமாக சொல்லிக்கிட்டே இரு. இன்னைக்கு உன் வாழ்க்கையில இருக்கிற நிலைமையை நினைச்சு நீ கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் எல்லாமே மாறும். அதையும் உனக்கு பிடிச்சது போலவே நான் மாத்தி தர்றேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாயிரு. என்னுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீண்டு நீ நலமாக வாழ போற. உன் கஷ்டங்கள் எல்லாம் தீந்து போய் ராஜாத்தி ராஜனாக ராஜ வாழ்க்கையை வாழுவாய் என் செல்லமே. என்னை நம்பிய உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இந்த உலகம் என்பது நீ நல்லது செஞ்சும் கூட உன்னை நன்றியுணர்ச்சியோட பார்க்க மாட்டாங்களே. நீ செஞ்ச நல்ல செயல்களுக்கான ஒரு அங்கீகாரமோ பாராட்டோ கொடுக்கலையே நினைச்சு வருத்தப்படாத. உன்னுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு விஷயமும் எனக்கு தெரியும். உன்னுடைய நற்செயல்களுக்கான அங்கீகாரத்தை நான் கொடுப்பேன் என் தங்கமே. என்ன துன்பம் வந்தாலும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் என்னை மட்டும் மனசுல நினைச்சுக்கோ. நிச்சயமா உனக்கான உதவியை யார் மூலமாகவாவது நான் செஞ்சு முடிப்பேன். விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் உனக்கு தெரிந்த உறவுகளும் நட்புகளுமே உன்னை சரிக்க நினைத்தாலுமே கூட அதையும் தாண்டி நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் நிச்சயமா காப்பாத்துவேன். இந்த கருப்பசாமி ஒரு தடவை வாக்கு கொடுத்தா மாத்த மாட்டேன்னு உனக்கு தெரியும் தானே. நீ என்னை பார்த்த இந்த நொடியே உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சு போயிருச்சு. என்னை அப்பாவாக நினைச்சுக்கிட்டு அக்கறையோட உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் சொன்ன நீ அனைத்தையும் கேட்ட நானு உனக்கான வாழ்க்கையில நீ நினைச்ச விஷயத்த மகிழ்ச்சியா முடிச்சு தருவேன். கூடிய சீக்கிரமே நல்ல விஷயங்களும் நல்ல நிகழ்வுகளும் உன் வீட்டில் நடக்கும். நீ யாருங்கிறத உனக்கே புரிய வைக்கும்படி உன் வாழ்க்கையின் வெற்றியை மிக உயர்வானதாக நான் கொடுக்க போறேன். உனக்கு தேவையானது எப்போ கிடைச்சா நீ ரொம்ப சந்தோஷப்படுவ மகிழ்ச்சி அடைவன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும். கவலைகளை மறந்து மகிழ்ச்சியாக இரு. கூடிய சீக்கிரமே உன்னுடைய இயக்கங்கள் எல்லாமே நிறைவேறும். புதிய தொடக்கத்தையும் புதிய சவால்களையும் புதிய முயற்சிகளையும் செய்து கொண்டே நீ உன் வாழ்க்கை போராட்ட களத்துல போராடிக்கிட்டு இருக்கன்றது எனக்கு தெரியும். அத்தனையும் தாண்டி இப்போது புது வெற்றியை மிக பெரிய அளவுல நீ பெறப்போற. நீ ஆசைப்படுற விஷயம் உன் கைகள்ல வந்து சேரப்போகுது. நீயும் எனக்கு நன்றி சொல்லிக்கொண்டே சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ போற. ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி போற்றி.